of this year. The world in Padikul Mandrekarum. Almost half of the year is done. Nam my Kartar Hallelujah. Arputha Maga. நடத்தி கொண்டு வருகிறார் இன்னும் மகிமைக்குள் பிரவேசிக்க செய்ய இருக்கிறார் The Lord God Almighty is leading us miraculously and is performing wondrous works in our lives and leading us Hallelujah அற்புதங்களை மட்டும் செய்யக்கூடிய தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் We are worshiping the God who can only do wondrous miracles நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்யும் ஒவ்வொரு காரியமும் அற்புத காரியம் Every single work of his in our lives are wondrous அவருடைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன He has an expectation of us Hallelujah அவருடைய ஜனமாக இருக்கும் நாம் We as his people எந்த வண்ணமாக காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறார் He has an expectation of us as to how we would lead our lives and the edir paarpin padi naam vaalkai nadathum bodhu nammudaiya vaalkaiyil seyippai kaanalam uyarvai kaanalam when we lead our lives according to the expectation he has then we can see a prosperity and miracles in our lives indrike inda dirghadarshana vaakathathathina aaradhanil in this prophetic service நாம் தேவ தீர்க்க தரிசனத்தை கேட்கிறோம் ஜூன் மாதத்தின் தீர்க்க தரிசன வார்த்தை ஐசாயா 40 அதிகாரம் 9-10 என்ற இரண்டு வசனங்களிலிருந்து வாசிக்க இருக்கிறோம் In this prophetic promise for the month of June 2020 we will read from the book of Isaiah chapter 40 verses 9 and 10 சியோன் என்னும் சுவிசேஷியே நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு எருசலேம் என்னும் சுவிசேஷியே நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு பயப்படாமல் சத்தமிடு யூத பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார் அவர் தமது புயத்தினால் அரசாளுவார் இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது From the book of Isaiah chapter 40 verses 9 and 10 O Zion that bringest good tidings get thee up into the high mountain O Jerusalem that bringest good tidings lift up thy voice with strength lift it up be not afraid Say unto the cities of Judah, Behold your God. Behold the Lord God will come with strong hand, and his arm shall rule for him. Behold his reward is with him, and his work before him. Hallelujah. Hallelujah. Naam the dirghadarsha vaarthikaga jabippom. Let us pray for this promise which God has given us. Daavi dirghadarsha vaarthiyum பிரசனத்திற்குள் கொண்டு வருகிறோம் இதில் உம்முடைய வல்லமையம் அபிஷேகத்தை முற்றி ஆவியானவரே இந்த தேவ வார்த்தையில் இருக்கும் ஆழங்களை வெளிப்படுத்தி ஆவியை பலப்படுத்தி நாங்கள் இந்த பூமியில் ஆளுகை செய்யும் வாழ்க்கை வாழ்வதற்காகவும் கிருபை மூற்றும் இயேசு நாமத்தில் பிதாவே அமேன் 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 ஆமென் நாம் ஐசாயா 49 அதிகாரம் 40 அதிகாரம் 9 வசனத்தையும் 10 வசனத்தையும் வாசித்தோம் We just read from the book of Isaiah chapter 40 verses 9 and 10 நிலத்தில் சியோன் என்னும் சுவிசேஷியே நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு என்று நாம் வாசித்தோம் O Zion that bringest good tidings get thee up into the high mountain தாது உயர்ந்த பர்வதம் என்றால் என்ன What is the high mountain உயர்ந்த பர்வதம் என்றால் நம்முடைய ஜெப இடம் It is the prayer, the place of our prayer. Hallelujah. Hallelujah. The Zion in Zion. Who is Zion? கர்த்தராகிய தேவனுடைய ஜனம். God's people. கர்த்தராகிய தேவ ஜனம். அவர்கள் உயர்ந்த பர்வதத்தில் ஏறி. God's people need to climb the high mountain. அவருடைய சுவிசேஷத்தின்படி. And according to his gospel or his good tidings. இதை நாம் செய்ய வேண்டும் What is it that we need to do? நாம் ஜெபிக்க வேண்டும் We need to pray. அவருடைய
சுவிசேஷத்தில் என்ன தரப்பட்டிருக்கிறது? What is given in the gospel? சிலுவையில் நமக்காக இயேசு செய்த கிரியைகள். All of the works that the Lord Jesus Christ did for us at the cross. முதலாவதாக இரட்சிப்பை பற்றி நாம் காண்கிறோம். First of all we see salvation. அந்த இரட்சிப்பில் இன்னும் வராதவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். We need to pray for those who have not as yet received salvation. அவர்கள் பரலோகம் போக வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க வேண்டும். We need to pray that they will go to heaven. அவர்களுக்கு துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். We need to pray that all their sorrow will turn into joy. அதே நேரத்தில் At the same time. சிலுவையில் நமக்காக செய்து முடித்த கிரியைகளை நாம் விசுவாசித்து அறிக்கையிட வேண்டும். We need to believe and confess of all the works that have been done on the cross for us. நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு பயப்படாமல் சத்தமிட்டு யூத பட்டணங்களை நோக்கி என்று சொல்லப்படுகிறது. It's written over here, lift up thy voice with strength, lift it up, be not afraid, say unto the cities of Judah. அதாவது உரக்க சத்தமிட்டு கூப்பிடுவதற்கு ஹல்லேலூயா இந்த இடத்தில் கூப்பிட சொல்லுகிறார். Lift up your voice with strength is written over here. In which place are we expected to lift up our voice? யாரை கூப்பிட சொல்கிறார்? Who is he asking us to call? யூத பட்டணம். The people of Judah. யூத பட்டணம் என்றால் the cities of Judah refers to இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கும் ஜனம். The group of people who are in Christ. சபைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். We need to pray for the church. சபையில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். We need to pray for those who are in the church. உரத்த சத்தத்தோடு ஜெபிக்க வேண்டும். We need to lift up our voices and pray for them. என்ன ஜெபிக்க வேண்டும்? What do we need to pray? இதோ உங்கள் தேவன் என்று கூறிய Behold your God. Hallelujah. கர்த்தராகிய இயேசு உங்களுடைய தேவன். The Lord Jesus who is your God. அவர் பராக்கிரமசாலியாக இருக்கிறார். He is a mighty person. அவர் உங்களுக்காக வருவார். He will come for you. Hallelujah. உங்களுடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுவார். He will turn all your sorrow into joy. உங்களுடைய கட்டுகளில் இருந்து அவர் விடுதலை ஆக்குவார். He will deliver you from all of your bondages. உங்களுடைய வியாதிக்கு அவர் சுகத்தை வியாதியிலிருந்து சுகத்தை தருவார். He will heal you from all of the diseases that you may have. அவர் ஆளுகை செய்கிறார். He rules. He reigns. அவர் நமது புயல் அவர் தமது புயத்தினால் அரசாள்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. It's written over here that he will reign with his strong hand. அவருடைய பலத்த கரத்தினால் நம்மை ஆளுகை செய்கிறார். He will reign with his mighty strong hand. சபையில் இருப்பவர்களை அவர் ஆளுகை செய்கிறார். He reigns over the people of the church. அவர் ஆளுகை செய்தால் என்ன இருக்கும்? What will come to us when he reigns in our lives? நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும், அற்புதங்கள் நடக்கும். We will see joy in our lives and we will see miracles in our lives. வரும் நாட்கள் சந்தோஷத்தின் நாட்கள், மகிமையின் நாட்கள். The coming days are days of joy and days of glory. இந்த நேரத்தில் மிகுந்த அற்புத நாம் பார்க்கும் நேரமாக இருக்கிறது. At the same time, it is a time when we will see several or plenty of miracles. Amen. Hallelujah. இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. Behold, his reward is with him. இந்த மாதத்தில் ஹல்லேலூயா அவர் நமக்கு பலன்களை தர இருக்கிறார். அவர் நமக்கு அவருக்கு முன்பாக அந்த பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. At this month we are going to see several of his rewards and his works and rewards will be before him. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது. Behold his reward is with him and his work before him. அவர் எதை கொடுக்கிறார்? What is he giving to us? பிரதிபலன். His reward. பிரதிபலன் என்றால் அர்த்தம் என்ன? What do you mean by reward? நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற ஒரு பலனை தர இருக்கிறார். We will get a reward in accordance with our works. நம்முடைய என்ன கிரியை? What works are these? விசுவாச கிரியை. The works of faith. நாம் தேவ வார்த்தையை பெற்று கொண்டவர்கள். We who have received his word. அவருடைய வார்த்தையை விசுவாசித்து. We believe on his word. அவருடைய வார்த்தையின்படி காரியங்களை செய்யும்போது. And when we do things in accordance with his word. அப்பொழுது அதனுடைய பிரதிபலனை நாம் எதிர்பார்க்கலாம். அதை கர்த்தராகிய தேவன் நமக்கு தர இருக்கிறார். Then we can expect a reward which the Lord God will give to us.
நமக்கு பிரதிபலனை தரும் தேவன் அவர் He is a God who gives us a reward இந்த மாதத்தில் நாம் பல அற்புதங்களை இந்த வார்த்தை இந்த வாக்குத்தத்தத்தின்படி காண இருக்கிறோம் And according to this promise which has come to us this month we will see several miracles in our lives இனி வசனமாக நாம் பார்க்கிறோம் மார்க் 4வது அதிகாரம் 31 32 என்ற வசனங்களில் As the connecting verse for this promise let us read from the book of Mark chapter 4 verses 31 and 32 அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது அது பூமியில் விதைக்கப்படும் போது பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறிதாய் இருக்கிறது விதைக்கப்பட்ட பின்போ அது வளர்ந்து சகல பூண்டுகளுக்கும் பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழல் கீழ் வந்தடையத்தக்க பெரிய கிளைகள் விடும் என்றார் It is like a grain of mustard seed which when it is sown in the earth is less than all the seeds that be in the earth but when it is sown it groweth up and becometh greater than all herbs and shooteth out great branches so that the fowl of the air may lodge under the shadow of it hallelujah அது ஒரு கடுகு விதை ஒப்பா இருக்கிறது என்று சொல்லும்போது அதன் அர்த்தம் என்ன what does the word of god mean when it says that it will be like a mustard seed அது கடுகு விதை அது தேவ வார்த்தை விதையாக இருக்கிறது the word of god is a seed நாம் அதை சிறு விதையாக காண்கிறோம் we see it as a little seed ஆனால் அது நமக்குள் விதைக்கப்பட்ட பிறகு however after it has been sown inside of us இந்த சிறிய விதை this small seed அது பெரிதாக வளர்ந்து grows very big அந்த பெரிதான அந்த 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 விதை பெரிதான பிறகு அது சகல பூண்டுகளுக்கும் பெரிதாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது after that small seed grows inside of us and becomes a big plant a big tree it grows up and is greater than all other herbs அது பல கிளைகளை விடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது it's written that it will bring forth many and great branches அதில் அதனுடைய நிழலில் வந்த அதாவது பறவைகள் அதனுடைய நிழலில் வந்தடைவாக வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது it's written that the fowl of the air will take will go under its shade அதற்கு அர்த்தம் என்ன What is the meaning of this? இந்த தேவ வார்த்தையின் வழியாக நாம் ஒரு பெரிய செழிப்பை காண இருக்கிறோம். We will see great prosperity because of this word. நாம் தேவ வார்த்தை பெற்றுக்கொண்டவர்கள் We who have received the word of God. நமக்குள் அந்த தேவ வார்த்தை வளர்ந்து the word of God grows inside of us. அது செழிப்பை கொண்டு வருகிறது. And it brings prosperity into our lives. அந்த செழிப்பு எவ்வண்ணமாக இருக்கும்? And how will this prosperity be? ஒரு மரத்தின் கிளைகளை போல் அது அகலமாக அது கிளை விடும். It will bring forth very wide and great branches. அது பறவைகளுக்கு நிழலை கொடுக்க தக்கதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. It's written over here that the fowls will come under the branches and use its shade. அதாவது இந்த வார்த்தையின்படி வளர்ந்து செழித்தவர்கள் பிறருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள் All those who have grown and prospered according to this word will be a blessing to several people around them இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட இருக்கிறது This promise from this month onward will be manifesting in our lives நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன What is it that we need to do நாம் உயர்ந்த பர்வதத்தில் நாம் போய் அந்த ஜபத்தில் உட்கார வேண்டும் we need to go into the high mountain and sit in prayer அந்த ஜபத்தில் நாம் உட்காரும் போது and when we sit in prayer நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் how do we need to pray for இன்னும் ரட்சிப்புக்குள் வராதவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் we need to pray for all those who still have not seen salvation இன்னும் சபையில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் pray for those who are in the church நாம் சிலுவையில் நமக்காக கர்த்தராக இயேசு செய்த முடித்த காரியங்களை வைத்து அதை நாம் விசுவாசித்து நாம் அறிக்கையிட வேண்டும் we need to have faith and confess all the works of the Lord Jesus Christ which he performed for us at the cross அப்பொழுது then கர்த்தராகிய தேவன் நமக்காக இறங்கிறார் the Lord God Almighty will come down for us பலத்த கரத்தினால் நம்மை ஆசீர்வதிக்கிறார் and he will bless us with his mighty valiant right hand அவர் நமக்கு பிரதிபலனாக அவர் நமக்கு பல அற்புதங்களை செய்ய இருக்கிறார் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்த இருக்கிறார் he will perform
many miracles and bring to pass many blessings into our lives according to this word. இப்பொழுதிலிருந்து இது செயல்பட இருக்கிறது. He is doing this day by day. Now இந்த இப்பொழுதிலிருந்து from now onwards. From now onwards he will be doing this. இந்த நேரத்திலிருந்து இது இந்த பிரதிபலன் நம்முடைய வாழ்க்கையில் வர இருக்கிறது. This reward will start manifesting in our lives from this point onwards. ஏன்? Why? இதுவரையும் நாம் தேவ வார்த்தையை நாம் நம்முடைய இதயத்திற்குள் விதைத்ததனால் Because we have been sowing the seed of the word of God into our spirits and hearts. நம்முடைய இதயத்திற்குள் இந்த தேவ வார்த்தையின் விதை ஒரு பெரிய மரமாக மாறி This seed which is inside of our hearts has grown into a big tree. பயங்கரமான ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர இருக்கிறது. And it is bringing a great and mighty blessing into our lives. நமக்கு மட்டுமல்ல Not just for us alone. நம்மை சுற்றி இருக்கும் எல்லோருக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். But we will be a blessing for all the people who are around us. அந்த வனமான அற்புதங்களை கர்த்தர் இந்த மாதத்திலிருந்து செய்ய இருக்கிறார் இப்பொழுதிலிருந்து செய்ய இருக்கிறார் It's that kind of those kind of miracles which God Almighty will be performing in our lives and he has started from right now. Hallelujah. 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 ஜெபிப்போம். Let us pray. பிதாவே hallelujah. தேவ வாக்குத்தத்தத்தை தீர்க்க தரிசன வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா என்று சொல்லி கரங்களை உயர்த்தி பிதாவையும் பெற்றுக் கொள்ளுகிறோம் ஐயா அந்த தீர்க்க தரிசன வாக்குத்தத்தத்தை எங்களுக்குள் ஹாலேலூயா பிரவேசிக்க செய்திருக்கிறது விசுவாசித்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் இந்த வாக்குத்தத்தின்படி எங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் ஹாலேலூயா நடப்பதாக என்று இயேசு நாமத்தில் ஜெபித்து ஹாலேலூயா பெற்றுக் கொள்ளுகிறோம் ஹாலேலூயா இப்போதும் இந்த வாக்குத்தத்தத்தை வாழ்க்கையில்த்தின்படி அவர்கள் பிரதிபலனை பார்ப்பதாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பார்ப்பதாக அற்புதங்களை பார்ப்பதாக என்று இயேசு நாமத்தில் நாங்கள் ஆவில் ஒருமனப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம் ஒவ்வொருத்தரையும் அமேன் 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 பந்தியில் கலந்து செல்வோம் பந்தியில் கலந்து கொள்வதற்கு